நான் சொன்னதை பார்த்து வச்சீங்களா? Are you ready? Tired ஆயிட்டீங்களா எல்லாரும்? Yes. Anybody else? No. ஒரு ஆர்கனைசேஷன் கூட கிடைக்கலையா உங்களுக்கு? ஓகே. ஸோ ட்ரெடிஷ்னலா இருக்கிற ஆர்கனைசேஷனல் ப்ராக்டிசஸ் இல்லாம ஒரு ஓன் சினாரியோஸ் அவங்களுக்கு என்ன சொல்றது, அவங்களுக்கு ஃபேவரா இருக்க மாதிரி சிஸ்டம்ஸ் வந்து மாத்திக்கிறது அண்ட் இன்னோவேட்டிவா பண்றது. அதுக்கெல்லாம் நம்ம என்ன பேர் சொல்லுவோம் அப்படின்னா கிராஸ் ஃபங்க்ஷனல் ஆர்கனைசேஷன் அப்படி சொல்லிட்டு சொல்லுவோம். கிராஸ் ஃபங்க்ஷனல் ஆர்கனைசேஷன் அப்படி சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த கிராஸ் ஃபங்க்ஷனல் ஆர்கனைசேஷன் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஸோ இட் கம்ப்ளீட்லி அவாய்ட்ஸ் த ட்ரெடிஷ்னல் மெத்தட். எல்லா ட்ரெடிஷ்னல் மெத்தடையும் அவாய்ட் பண்ணிடும். ட்ரெடிஷ்னல் மெத்தட்னா என்னது? டைரக்டர்ஸ்க்கு கீழே மேனேஜர்ஸ், மேனேஜர்ஸ்க்கு கீழே எக்ஸிக்யூட்டிவ்ஸ், எக்ஸிக்யூட்டிவ்ஸ்க்கு கீழே அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ்க்கு கீழே கவுன்சிலர்ஸ் இல்லைன்னா சூப்பர்வைசர்ஸ். அப்படி இருக்கிற அந்த ஹைரார்கியை வந்து கம்ப்ளீட்டா வந்து பிரேக் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு சிஸ்டமே இருக்காது. ஸோ இவங்க வந்து இவங்கள்ட்ட தான் பேசணும், இவங்கள்ட்ட தான் பேசணும். ஸோ த செயின் இல்லைன்னா த கம்யூனிகேஷன், யார்கிட்ட இருந்து யாருக்கு கம்யூனிகேஷன் போகணும், யார்கிட்ட இருந்து யாருக்கு கம்யூனிகேஷன் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கிற அந்த ஹைரார்கியை டோட்டலா நம்ம அவாய்ட் பண்றதுதான் இந்த கிராஸ் ஃபங்க்ஷனல் ஆர்கனைசேஷன். ஸோ வி கால் இட் அஸ் கிராஸ் கல்ச்சர்டு ஆர்கனைசேஷனல் பிஹேவியர் அப்படி கூட நம்ம சொல்லலாம், ரைட்? ஸோ வாட் இஸ் திஸ் கிராஸ் ஃபங்க்ஷனல் ஆர்கனைசேஷனல் பிஹேவியர் அப்படின்னா, ஸோ ஒன் திங் இஸ் இது வந்து இட் இஸ் அண்டர் அப்ரிசியேஷன். அதாவது இது வந்து பெஸ்ட் அப்படி சொல்லிட்டு நம்மளால உடனே வந்து சர்டிபிகேட் கொடுக்க முடியாது. இட் இஸ் அண்டர் இட்ஸ் அப்ரிசியேஷன் ஆர் சர்டிபிகேஷன். பட் கிராஸ் ஃபங்க்ஷனல் ஒர்க்ஸ் ஆன் மோஸ்ட் ஆஃப் த பிசினஸ். நிறைய பிசினஸ்ல கிராஸ் ஃபங்க்ஷன்ல வந்து நமக்கு ஒர்க் ஆயிருக்கு. ஏன் இது வந்து நம்ம வந்து யூஸ் பண்றோம், இந்த கிராஸ் ஃபங்க்ஷனலுக்கு ஏன் நம்ம போறோம் அப்படின்னா, the one thing is it can leverage ideas from a range of diverse sources to stimulate innovative thinking. அதாவது இப்ப நீங்க வந்து மேனேஜரா இருக்கீங்க அப்படின்னா, நீங்க மேனேஜர் அப்படின்னா நீங்க தான் என்ன செய்வீங்க அப்படின்னா அட்மினிஸ்ட்ரேட் பண்ணுவீங்க, ரைட்? இப்போ உங்களோட அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்கில் வந்து வேற மாதிரி இருக்கும். இதே உங்களுக்கு கீழே ஒருத்தவங்க இருக்காங்க, இல்ல வேற கேட்டகரியில ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க வந்து அவங்களோட அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்கில் வந்து வேற மாதிரி இருக்கும். ஸோ நீங்க ஒரு விஷயத்த கரெக்டா ஹேண்டில் பண்றீங்க, அவங்க இன்னொரு விஷயத்த கரெக்டா ஹேண்டில் பண்றாங்க. பட் அவங்க கரெக்டா ஹேண்டில் பண்றாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு கொண்டு வந்து மேனேஜர் ரோல நம்ம என்ன செய்ய மாட்டோம், வைக்க மாட்டோம். அவங்களுக்கு அந்த அத்தாரிட்டி நம்ம கொடுக்க மாட்டோம், அவங்களுக்கு அந்த ரோல் கொடுக்க மாட்டோம், அவங்களுக்கு அந்த ஒர்க்கே நம்ம என்ன செய்ய மாட்டோம், கொடுக்க மாட்டோம். எங்க ஒரு ட்ரெடிஷ்னல் சிஸ்டம்ல. வேற இந்த கிராஸ் ஃபங்க்ஷனல் சிஸ்டம்ல அப்படி கிடையாது. ஸோ யாருனாலும் ஐடியாஸ் கொடுக்கலாம், யாருனாலும் அதை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இனிஷியேட் பண்ணலாம். எல்லாத்துக்குமே அந்த அத்தாரிட்டி இருக்கும், டெசிஷன் டேக்கிங் அத்தாரிட்டி இருக்கும். இதுக்கு பேர் தான் நம்ம கிராஸ் ஃபங்க்ஷனல்னு சொல்லுவோம். இந்த கிராஸ் ஃபங்க்ஷனல் வந்து பிசினஸ்க்குள்ள நிறைய புது புது ஐடியாஸ் வந்து கிரியேட் ஆகுறதுக்கு இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு கிராஸ் ஃபங்க்ஷனல். அதே மாதிரி ரொம்ப இனோவேட்டிவா மத்தவங்க மாதிரி இல்லாம ரொம்ப யூனிக்கா பிசினஸ் கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கிராஸ் ஃபங்க்ஷனல் ஆர்கனைசேஷனல் பிஹேவியர் வந்து இட் ஹெல்ப்ஸ் அ லாட். அண்ட் ஸோ இந்த ஆர்கனைசேஷனல் பிஹேவியர் வந்து எல்லா பிசினஸ், எல்லா கைண்ட்ஸ் ஆஃப் பிசினஸ்க்குமே வந்து செட் ஆகுமா அப்படின்னு கேட்டா தட்ஸ் a great question mark. பட் எல்லா கிராஸ் ஃபங்க்ஷனலை வந்து நம்ம எல்லா இடத்துலயும் அடாப்ட் பண்ணிக்கலாம் அண்ட் we can implement. அதுக்கு பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்கு, அதோட பாசிட்டிவ் இம்பாக்ட்ஸும் நமக்கு அதிகமா இருக்கு. This we call it as cross functional, right? So cross functional என்ன அப்படி சொல்லி நானும் சொல்லிட்டேன். So it is வந்து நீங்க இப்ப 2-3 பேர் சொன்னீங்க நான் அப்படி பண்ணுவேன்னு சொன்னீங்க. And come to know that it is in practice. So cross functional வந்து இப்ப பிராக்டிஸ்ல இருக்கிற ஒரு விஷயம் தான். அப்போ இந்த கிராஸ் ஃபங்க்ஷனல் ஆர்கனைசேஷனல் பிஹேவியர்னால நமக்கு என்னென்ன பாசிட்டிவ் இம்பாக்ட்ஸ் கிரியேட் ஆகும், அதனால நமக்கு என்னென்ன பிசினஸ்ல வந்து இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் கிடைக்கும் அப்படிங்கறத நம்ம இப்ப பார்ப்போம், ரைட்? ஸோ
ஸோ தியரட்டிக்கலா நம்ம ஒரு கிராஸ் ஃபங்க்ஷனல் வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, முன்னாடி நம்ம சொன்ன மாதிரி குரூப் ஆஃப் பீப்புள் வித் டைவர்ஸ் டேலண்ட்ஸ். ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து விதவிதமான டேலண்ட்ஸ் இருக்கும், விதவிதமான திங்கிங்ஸ் இருக்கும், ஸ்கில்ஸ் தே பொசஸ்ட் வித் டிஃப்ரெண்ட் ஸ்கில்ஸ். ஆனா அவங்க எல்லாருமே என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, ஒரு இடத்துல ஒரு டாஸ்க்குக்காக எல்லாரும் சேர்ந்து ஒர்க் பண்ண போறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப நீங்க வந்து ஒரு 10 மெம்பர்ஸ் இருக்கீங்க, நீங்க 10 மெம்பர்ஸ் சேர்ந்து ஒரு டாஸ்க் வந்து நீங்க வந்து எடுக்கிறீங்க. ஒரு இடத்த ஒரு சோசியல் சர்வீஸ்னே எடுத்துக்கோமே. இப்ப ரீசெண்டா கூட ஒரு யூத் டீம் வந்து பண்ணாங்க, மெரினா பீச் வந்து கிளீன் பண்றதுக்காக போனாங்க, ரைட்? ஸோ ஒரு மெரினா பீச் வந்து கிளீன் பண்றதுக்காக ஒரு 10 பீப்புள் வந்து போனாங்க. ஸோ அவங்கள வந்து நான் தான் டீம் லீடர், நான் சொல்றதுதான் கேட்கணும், 2 பேர் ரைட்ல போங்க, 2 பேர் லெஃப்ட்ல போங்க, நீங்க வந்து ஒருத்தவங்க வந்து கொண்டு வர்றதெல்லாம் கலெக்ட் பண்ணி கொண்டு போங்க. அந்த மாதிரி ஒருத்தவங்க இருந்து அவங்களை யாருமே கைட் பண்ணல. அவங்க 10 மெம்பர்ஸ்மே என்ன செஞ்சாங்க அப்படின்னா சேர்ந்து ஒர்க் பண்ணாங்க. சேர்ந்து ஒர்க் பண்ணும்போது என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்களே போனாங்க, அவங்களே டிசிஷன் எடுத்துக்கிட்டாங்க, வாங்க இந்த ஒர்க் எப்படி செஞ்சா நமக்கு ஈஸியா இருக்கும், சோ நம்ம 4 பேர் இந்த ஏரியாவை எடுத்துக்குவோம், நீங்க வந்து இங்கே இருங்க, நாங்க வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம், கொஞ்ச நேரம் நாங்க கலெக்ட் பண்றோம், கொஞ்ச நேரம் நீங்க கலெக்ட் பண்ணுங்க, வேற என்ன டெக்னாலஜி யூஸ் பண்ணலாம், என்கிட்ட வந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்டான ஒரு வெஹிக்கிள் இருக்கு, அதை வந்து நம்ம இந்த கார்பேஜஸ் எல்லாம் கலெக்ட் பண்ண யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 10 பேருமே அவங்களோட ஐடியாவை புட்டப் பண்ணாங்க. அந்த 10 பேருமே அவங்களோட ஐடியாவை புட்டப் பண்ணனால ரொம்ப ஈஸியாவும் எந்த ஒரு கான்ஃபிளிக்ஷன்ஸும் இல்லாமையும் அந்த ஒர்க் வந்து என்ன செஞ்சுச்சு, முடிஞ்சிச்சு, ரைட்? சோ இது மாதிரி சின்ன சின்ன டாஸ்க்கு ஸ்டார்டிங்ல சின்ன சின்ன ஏரியா இல்லைன்னா ஒரு ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ்க்கு இந்த கிராஸ் ஃபங்க்ஷனல் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இட் ஸ்டார்டட் வித் a small scale industry, but nowadays a very large market, a very large scale industry started to use this cross functional method or cross functional organizational behavior. அது யார், அவங்க எப்படி பண்றாங்க அப்படிங்கறத நான் லாஸ்ட்ல சொல்றேன், ரைட்? தென் சோ இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, everybody knows what others are doing. ஒருத்தவங்க என்ன பண்றாங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். so there is a very transparent nature. இப்ப நான் உங்களுக்கு முன்னாடி ஒரு பிசினஸ் சொன்னேன் இல்லையா, மேனேஜர்ஸ் இருப்பாங்க, இந்த சைடு டெலிகாலர்ஸ் இருப்பாங்க, இந்த சைடு மார்க்கெட்டிங் மேனேஜர்ஸ் இருப்பாங்க. சோ இந்த டெலிகாலர்ஸ் வந்து எவ்வளவு பேரை எடுத்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறது மேனேஜருக்கு தான் தெரியும், ஆனா இங்க இருக்கிற மார்க்கெட்டிங் பீப்புளுக்கு தெரியாது. சோ மேனேஜர் மட்டும்தான் அங்க டிசிஷன் அத்தாரிட்டி, அவர் என்ன செய்யறாரோ அது எல்லாமே கரெக்ட் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டிக்கு நம்ம ஆட்டோமேட்டிக்கா வந்துருவோம். சோ அவங்க பண்றது எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அக்செப்ட் பண்ணிக்குவோம், ரைட்? So even sometimes if he is doing good, then not at all a problem. Even if he is not doing good, we will accept and we will go with him, right? So this is what. So நம்ம என்னதான் நம்ம அவங்களோட அடாப்ட் பண்ண ட்ரை பண்ணாலும் sometimes it will create an irritation. Otherwise sometimes we will fail to cope up with them. At that time it will affect the organization, right? So to avoid those such consequences, we go for this cross functional. இங்க மெயின் ஆனது everything is transparent. இவங்க என்ன பண்றாங்கிறது இவங்களுக்கு தெரியும், இவங்க என்ன பண்றாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். So everybody knows everything. So there is no reason to for an conflictions, right? Conflictions வரதுக்கு அங்க reasons நமக்கு இருக்காது. So அந்த ஒரு ரீசன்னால எல்லாமே ரொம்ப டிரான்ஸ்பரண்டா இருக்கிறனால people willingly accept the decision. அந்த decisions எல்லாருமே ரொம்ப வில்லிங்கா வந்து அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. அக்செப்ட் பண்ணிக்கிறனால there goes a very fast growth rate. ஃபாஸ்டா ஒன்று வந்து டெவலப் ஆகிறதுக்கு நமக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு, ரைட்? ஸோ வாட் இஸ் அ கிராஸ் ஃபங்க்ஷனல் டீம்? ஒரு கிராஸ் ஃபங்க்ஷனல் டீம்னா என்னது? இட் இஸ் அ கலெக்ஷன் ஆஃப் இண்டிவிஜுவல்ஸ். இட் இஸ் அ கலெக்ஷன் ஆஃப் இண்டிவிஜுவல்ஸ் வித் வேரியட் ஸ்கில் டெஸ்ட் ஃப்ரம் டிஃப்ரெண்ட் ஏரியா ஆஃப் த பிசினஸ். அதாவது விதவிதமான ஸ்கில்ஸோடு இருக்கிற பீப்புளை கலெக்டிவா சேர்த்து ஒரு டாஸ்க்கு இல்ல ஒரு காமன் டாஸ்க்கு நம்ம அட்டைன் பண்றோம். ஃபார் எக்ஸாம்பிள் 10 மேனேஜர்ஸ், ஒரு ஒர்க்குக்கு 10 மேனேஜர்ஸ், இல்ல அப்படின்னா சேம் ஒர்க்குக்கு 10 கவுன்சிலர்ஸ், ரைட்? எல்லாமே சேம் கேட்டகரி தான், எந்த கேட்டகரியிலுமே எந்த வித்தியாசமே கிடையாது. பேஸ்ட் ஆன் தி எஜுகேஷன், பேஸ்ட் ஆன் தி ஸ்கில், எங்கேயுமே அவங்க வந்து வேரியேஷன்ஸே கிடையாது. ஸோ எவ்ரிபடி எல்லாருமே ஒண்ணுதான், சேம் பொசிஷன், சேம் ரோல், சேம் கைண்ட் ஆஃப் ஒர்க், சேம் சேலரி, எல்லாமே ஒண்ணுதான். பட் தி பீப்புள் ஆர் வித் டிஃப்ரெண்ட் skill sets. That is the important point. And also இன்னொரு சொல்ல போனோம் அப்படின்னா, it is a combination of individuals from different business areas. வேற வேற பிசினஸ் ஏரியால இருந்து வருவாங்க. மார்க்கெட்டிங்ல இருந்து வரலாம், ஹெச்ஆர்ல இருந்து வரலாம், ஆபரேஷன்ஸ்ல இருந்து வரலாம், ஃபினான்ஸ்ல இருந்து வரலாம். ஸோ ஒரு கிரேட் நெட்வொர்க்ல இருந்து அவங்க வந்து வந்திருக்கலாம். பட் everybody is going to do the same work and everybody is going to be at the
சேம் பொசிஷன். இதுதான் நம்ம ஒரு கிராஸ் ஃபங்க்ஷனல் கான்செப்ட்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். ஸோ நான் முன்னாடி சொன்ன மாதிரி இது முன்னாடி வந்து ஒரு ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியில ஸ்டார்ட் அப் பண்ண ஒரு பிசினஸ் ஐடியா தான். ஐ மீன் ரொம்ப லிமிட்டடான ஸ்பேஸ்ல, ரொம்ப லிமிட்டடான ஒர்க் ஃபோர்ஸ்ல, ரொம்ப கம்மி எம்ப்ளாயிஸ் இருக்கிற இடத்துல இது நம்ம கிராஸ் ஃபங்க்ஷனல் பண்றது ரொம்ப ரொம்ப நமக்கு ஈஸி. வேர்ஸ் அந்த லார்ஜ் பிசினஸ் பண்றதுலயும் இப்ப பண்ணலாம் அப்படிங்கறத நிறைய கம்பெனி வந்து ப்ரூவ் பண்ணிருக்காங்க. அண்ட் ஆல்சோ லார்ஜ் பிசினஸ்ல பண்ணும்பொழுது இன்னும் உங்களோட பிசினஸ் வந்து ரொம்ப ரேபிடா க்ரோத் ஆகுறதுக்கு இந்த கிராஸ் ஃபங்க்ஷனல் மெத்தட் வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கு. ரைட்? ஸோ திஸ் இஸ் கிராஸ் ஃபங்க்ஷனல் கொலாபரேஷன். இங்க வந்து பாருங்க, செயினே கிடையாது. there is no chain of supply. யாருனாலும் எங்க இருந்தாலும் போலாம். மார்க்கெட்டிங், இன்ஜினியரிங், ப்ரொடக்ஷன், மெயின்டெனன்ஸ், சப்ளை, ஃபினான்ஸ், இந்த எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே they work together. And even inside the department also they work together. That we call it as cross functional. And so why do we need cross functional team? Cross functional team நமக்கு வேணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா எதுக்காக நம்ம வேணும்? We can quote 3 reasons that why do we need the cross functional teams more than the days that we had before, right? So the first one is need for employee alignment and increasing value of the customer experience and growth of the IT. Need for employee alignment. Employee alignment அப்படின்னா இப்போ ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இருக்காங்க அப்படின்னா நீங்க கேட்டகரியா பிரிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மார்க்கெட்டிங் டீம் இருக்காங்க, அடுத்து வந்து ஒரு ப்ரொடக்ஷன் டீம் இருக்காங்க, அடுத்து வந்து ஒரு சப்ளை டீம் இருக்காங்க அப்படின்னா இப்போ இந்த 3 டீமுக்குமே நீங்க ஒரு டீம் லீடர் வந்து செட் பண்றீங்க, இல்ல நீங்க ஒரு டீம் மேனேஜர் வந்து நீங்க செட் பண்றீங்க அப்படின்னா இந்த 3 டீமுமே அந்த மேனேஜரை பொறுத்துதான் என்ன செய்வாங்க அப்படின்னா ஒர்க் பண்ணுவாங்க. ரைட்? ஸோ அந்த மார்க்கெட்டிங் டீமோட மேனேஜரை பொறுத்தது அந்த லைன்ல தான் அவங்க போயிட்டு இருப்பாங்க. இந்த பர்ச்சேஸ் மேனேஜரை பொறுத்துதான் அந்த டீம் போயிட்டு இருப்பாங்க. இப்போ இந்த மேனேஜர்ஸ் எல்லாம் இதுல வந்து அலைண்டா இல்ல அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த டீம் எல்லாமே என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னா செப்பரேட் ஆயிடுவாங்க. அவங்க யாருமே அலைண்டா ஒரு லைன்ல அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, டிராவல் பண்ண மாட்டாங்க. Whereas if you go for the cross functional teams, so all the people are same and all the people are given the same task and all the people are given equal preferences and all the people gets their equal recognition. At that time automatically all the people will get aligned in a same way. So in that way cross functional team helps us more. Another one is the increasing value of customer experience. So customer meet பண்றதுக்கு, customer வந்து satisfy பண்றதுக்கு you would get more points. And the growth of IT. IT is the basic of all the company and the information technology. So அந்த IT growth ஆகுறதுக்கு நம்ம cross functional team method ரொம்ப நமக்கு சப்போர்ட்டிவா இருக்கு. Right? So this is the functional and cross functional. I hope you can see the picture. So functionalல பாருங்க 3 different team இருக்காங்க. அதே cross functionalல பாருங்க ஒரே டீம், எல்லாருமே கலெக்டிவா இருப்பாங்க. Yes, this is functional and cross functional. Okay. First one. So need for employee alignment. Employee alignment அப்படின்னா என்ன? So நான் சொன்ன மாதிரி everybody wants to travel in the same line at the same speed at the same pace, right? And also everybody wants to move faster. So இந்த மாதிரி இருக்கிற எக்ஸிஸ்டன்ஸ். ஸோ இப்பெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா பிசினஸ் வந்து ரொம்ப ஃபாஸ்டா போயிட்டே இருக்கு. ரைட்? ஸோ நம்ம ஒரு 2 days வந்து நம்ம டிஃப்ரெண்டா ஒர்க் பண்ணல அப்படின்னா அவங்களோட காம்படிட்டர் வந்து நம்மள வந்து ஓவர் கம் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ இன் தோஸ் கேசஸ் டு மூவ் ஃபாஸ்டர், ஒரு ஒர்க்கை ரொம்ப ஃபாஸ்டா முடிக்கணும்னு நினைச்சீங்கனாலோ இல்லை ஒரு ப்ராசஸ் ரொம்ப ஃபாஸ்டா முடிக்கணும்னு நீங்க நினைச்சீங்கனாலோ யூ கேன் கோ ஃபார் த கிராஸ் ஃபங்க்ஷனல் டீம். ஏன் அப்படின்னா இப்ப நீங்க வந்து டிஃப்ரெண்ட் டீம் வச்சீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட்ல இருக்கவங்க அப்ரூவ் பண்ணி செகண்ட்ல இருக்கவங்களுக்கு வரும், செகண்ட்ல இருக்கவங்க அப்ரூவ் பண்ணி தேர்ட்ல இருக்கவங்க வரும். அந்த தேர்ட்ல இருக்க டீம் வந்து ரொம்ப ஃபாஸ்டா ஒர்க் பண்றாங்க அப்படின்னா அவங்களால ஃபாஸ்டா பண்ண முடியாது. ஏன்னா ஃபர்ஸ்ட்ல இருக்கவங்களும் செகண்ட்ல இருக்கவங்களும் வந்து ரொம்ப ஸ்லோவா இருப்பாங்க. அவங்க 2 பேர் ஸ்லோவா இருக்கிறப்ப தேர்டா இருக்கிறவங்க எவ்வளவுதான் ஃபாஸ்டா ஒர்க் பண்ணாலும் they cannot cope up with that. ஸோ அந்த மாதிரி இருக்கிற சிச்சுவேஷன்ஸ்ல ஈவன் தோ நம்ம ஒர்க் செய்யறவங்க ரெடியா இருந்தாலும் அப்ரூவ் பண்றவங்க லேட் பண்றதுனால it will get late. So to avoid those scenarios you can go for the cross functional team and it helps a very fast moving of the work. And இன்னொன்னு என்ன அப்படின்னா நீங்க வந்து எல்லாருமே வந்து ஒரே டைரக்ஷன்ல ஒர்க் பண்ணணும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைரக்ஷன்ல ஒர்க் பண்ணாம எல்லாரும் ஒரே டைரக்ஷன். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சில பேர் வந்து செல்ஃப் சாட்டிஸ்பாக்சனுக்காக ஒர்க் பண்ணுவாங்க,
ஒரு சில பேர் வந்து மணி ஏர்ன் பண்றதுக்காக ஒர்க் பண்ணுவாங்க, ஒரு சில பேர் வந்து நல்ல பேர் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒர்க் பண்ணுவாங்க, ஒரு சில பேர் வந்து எதை செஞ்சாலும் பெர்ஃபெக்டா செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆட்டிடியூட் வச்சிருப்பாங்க, அதுக்காக ஒர்க் பண்ணுவாங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைரக்ஷன்ல பீப்புள் வந்து இருப்பாங்க. பட் எல்லாத்தோட மோட்டோவும் ஒண்ணுதான் அப்படிங்கிறதுக்கு எல்லாத்துக்கும் சேம் மோட்டோ செட் பண்ணி ஒர்க் பண்ண வைக்கிறது தான் நம்மளோட கிராஸ் ஃபங்க்ஷனல் டீம். ஸோ தட் கிவ்ஸ் a யூனிக் டைரக்ஷன். ஒரு சிங்கிள் டைரக்ஷன்ல எல்லாருமே டிராவல் பண்றது இந்த கிராஸ் ஃபங்க்ஷனல் டீம் மெத்தட் வந்து நமக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அடுத்து இன்க்ரீசிங் வேல்யூ ஆஃப் கஸ்டமர் எக்ஸ்பீரியன்ஸ். இந்த கஸ்டமர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ ஒரு 4 பேர் தான் வந்து கஸ்டமர் வந்து மீட் பண்றாங்க. வேற யாருமே வந்து கஸ்டமர் என்ன செய்யக்கூடாது அப்படின்னா மீட் பண்ண கூடாது ட்ரெடிஷனல் மெத்தட்ல. சோ அவங்க 4 பேர் தான் எல்லா கஸ்டமர்ஸுமே என்ன செய்வாங்க அப்படின்னா மீட் பண்ணுவாங்க. மீட் பண்ணும் பொழுது மேபி கஸ்டமர்ஸ் நிறைய வந்துட்டாங்க அப்படின்னா இந்த 4 பேர்த்தினால நிறைய கஸ்டமர்ஸ் என்ன செய்ய முடியாது அப்படின்னா ஹேண்டில் பண்ண முடியாது. அந்த டைம்ல கஸ்டமர்ஸ் என்ன செய்வாங்க, அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அந்த இடத்துல நமக்கு அஃபெக்ட் ஆகும். பட் எல்லாத்துக்குமே அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை நம்ம கொடுக்குறோம், அந்த கஸ்டமர் சாட்டிஸ்பாக்சன் ரெஸ்பான்சிபிலிட்டியை நம்ம எல்லாத்துக்குமே கொடுக்குறோம் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்கலி தேர் வுட் பி ரீச். ஐ மீன் ஹை வேல்யூஸ் அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா ரீச் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஆட்டோமேட்டிக்கா கஸ்டமர்ஸ் எல்லாத்தையுமே ரொம்ப க்ளோஸா மூவ் பண்ணி அந்த பிசினஸ க்ளோஸ் பண்ணுவாங்க. அந்த டைம்ல we can create a very good customer experience. எப்படி நம்ம அப்படி பண்ண முடியும்? We can create multiple communication channels, official website இல்ல social platforms இல்ல customer service representatives இல்லைன்னா automated process இல்லைன்னா in-store sales, இந்த மாதிரி நிறைய சேனல்ஸ் வந்து நம்ம கஸ்டமரோட கம்யூனிகேட் பண்றதுக்கு நம்ம கிரியேட் பண்ணும்பொழுது ஈஸியா நம்ம எல்லா கஸ்டமர்ஸோட குவரிஸையும் நம்மளால சாட்டிஸ்ஃபை பண்ண முடியும். அண்ட் ஆல்சோ இன்னொன்னு என்ன அப்படின்னா, நீங்க வந்து உங்களோட ப்ராடக்ட் வந்து என்ன சொல்றது, யூ கேனாட், ஐ மீன் இவ்வளவுதான் எங்களால பண்ண முடியும் அப்படி சொல்லிட்டு நீங்க அங்க சொல்ல வேண்டிய அவசியமே வராது. ஸோ ஹியர் யூ கேன் ரீச் நியூ லெவல். நியூ லெவல் நீங்க என்ன செஞ்சுட்டே அப்படின்னா ரீச் பண்ணிட்டே இருக்கலாம். எப்போதுமே உங்களோட பிசினஸ் ஒரே மாதிரியே போகும், இதுதான் லிமிட் அப்படின்னு சொல்லி நமக்கு போகாது. யூ கேன் டெஃபினெட்லி ரீச் அ வெரி ஹை லெவல். அதுதான் நம்மளோட இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் இந்த cross functional team. அடுத்து the growth of IT. growth of IT அப்படிங்கிறது IT is the thing, right? So where you are going to get everything. So conventional ஒரு team, I mean ஒரு traditional ஒரு business teamல பார்த்தோம் அப்படின்னா IT அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே இருக்கும். ஐ மீன் இந்த இன்ஃபர்மேஷன் டிரான்ஸ்பர் பண்றது வந்து எல்லாருமே நம்ம என்ன செய்ய மாட்டாங்க, பண்ண மாட்டாங்க. ஒரு பாஸ்வேர்ட் சேஞ்ச் பண்றது